Hey guys, welcome back to my channel. நம்மளோட சேனலில் ஃபோட்டோகிராஃபி ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு கிளாஸ் டம்ளரை ஸ்கை கிட்ட இந்த மாதிரி வச்சுட்டு கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பிக்சார்ட் ஆப் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் தான் நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு எடிட்டர் ஃபோட்டோக்குள்ளே போகலாம். போயிட்டு ஒரு ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்க போகிறோம். கீழே ஸ்க்ரால் பண்ணோம்னா ஆட் அ ஃபோட்டோ அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோட்டோவை நம்ம சூஸ் பண்ணிக்க போகிறோம். நான் இப்போ இந்த ஃபோட்டோ தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பேர்ட்ஸ் ஃபோட்டோ. இது நான் கூகுள்லேருந்து எடுத்தது. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பிளெண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு தேர்டில் மல்டிப்ளைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா பேக்ரவுண்ட் எரேஸ் ஆகிடும். ஒன்லி பேர்ட்ஸ் மட்டும்தான் விசிபிளாக இருக்கும். ஸோ கரெக்டான பொசிஷனுக்கு அதை நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்கலாம்.